Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna devotees, Hare Krishna, Usha Mataji pranams, Rukmini Mataji pranams, Hare Krishna. ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் பகவத்கீதை சாப்டர் 9 இன்னைக்கு நம்ம பார்க்கணும். நேத்திக்கு நம்ம நல்லபடியா சாப்டர் 8 முடிச்சிட்டோம் பகவானோட அனுகிரகத்துல. இன்னைக்கு நம்ம சாப்டர் 9 பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கும் மங்களாச்சரண் வாசிக்கணும் அப்படின்னா அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. சரியா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு ஆஃபர் பண்ணணும்? ஸ்ரீவித்யா மாதாஜி, உஷா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி, குமுதா மாதாஜி, சிவகாமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஆஃபர் பண்ணணுமா? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, ருக்மிணி மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரெண்டு படிக்கட்டும்ல, வேற என்ன படிக்கிறாங்களா? ருக்மிணி மாதாஜி ஆஃபர் பண்றேன்னு சொல்லிருக்காங்க. படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசிலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदादि स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश श्रीरूपं सहस्रजातं सहगणगुणादान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्य देवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान् विदांश्च. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिकाकांत राधाकांत नमोस्तुते. तप्तकांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम राम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம் மங்களாச்சரண் பகவானோட அனுகிரகத்துல பகவானுக்கு ஆச்சாரியர்களுக்கு. இப்ப நம்ம சாப்டர் 9 நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாப்டர் 9 ராஜ வித்யா ராஜகுக்யம் அப்படின்றதுதான் இருக்கலே உயர்ந்த வித்யை, இருக்கலே உயர்ந்த ரகசியம் அப்படின்றதான் பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகம், பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு ராஜ வித்யா ராஜகுக்யம். இல்ல எவ்வளவு பிளஸ்டு சோல்ஸ் நம்ம எல்லாம். எவ்வளவு பிளஸ்டு சோல்ஸ். ஏன்னா எவ்வளவு பேருக்கு இதெல்லாம் கிடைக்குது. யாரு கிடைச்சா கூட அதை ஸ்வீகரிக்கிற அளவுக்கு மனநிலை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்ம அப்படி இல்லாம நல்லபடியா பகவத்கீதை நம்ம எடுத்துக்கிறோம். அது மானஃபைட் பரம்பரால இருந்து ஹியூமன் லைஃப்ல நம்மளுக்கு கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம் இல்லைங்களா? இதை விட உயர்ந்த ஞானம் வேற எதுவும் கிடையாது. இதை விட உயர்ந்த ரகசியம் வேற எதுவும் கிடையாது. ஏன்னா பிறப்பிறப்பு சோஷில இருந்து நம்மள வெளியில கொண்டு வர உயர்ந்த வித்தை, உயர்ந்த ரகசியம் அப்படின்ற பட்சத்துல அதுவும் பகவானோட அந்த ஐஸ்வர்ய ஞானம்லாம் இதுல நம்ம பார்க்கிறோம். ரொம்ப உயர்ந்த நாலேஜ் ஸ்லோகங்களோட நம்ம அப்படியே நல்லபடியா பார்ப்போம். சரிங்களா? நம்மளோட பிரார்த்தனைகளை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு தெரிவிச்சுப்போம். நல்லபடியா நம்மள பக்தியில கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நிலையில அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில இப்ப நம்ம 9.1 ஸ்லோகம் வாசிக்கணும். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு?
उषा माताजी, श्रीविद्या माताजी, रुक्मिणी माताजी, जानकीरामन प्रभुजी, मुदा माताजी, हरे कृष्णा माताजी। हरे कृष्णा, श्रीविद्या माताजी, वासी कुडुंग माताजी, हरे कृष्णा. हरे कृष्णा माताजी। हा. श्री वायस भगवान् उवाच इदं तु ते कुड्यतं परवक्ष्याम्यनश्च वे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा यसे அவ்யவாக் புருஷோத்தரமான முதற் கடவுள் கூறினார். எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவான் சொல்றாங்க அர்ஜுனர்கிட்ட, என்னைக்குமே நீ என்கிட்ட பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? கண்டிப்பா அதுதான் பக்தியில அனர்த்தங்கள் இருக்கக்கூடாது. அப்படியே அனர்த்தங்கள் இருந்தா கூட அது அனர்த்தங்கள்ல இருந்து காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் சொல்றோம் இல்லையா? அந்த 6ல 2 விஷயம் பக்தியில எடுபடவே படாது. அதுதான் ஒண்ணு பொறாமை, இன்னொன்னு அந்த மதம், ப்ரைடு. சரிங்களா? இந்த 2ம் பக்தியில உதவாது. மத்தது கூட ஆசை படலாம் பகவான் மேல, கிரீடு படலாம், கோபம் படலாம். யாரும் பகவானையோ குருவையோ சாஸ்திரத்தையோ நிந்திச்சா கோபப்படலாம். சரிங்களா? அட்டாச்மெண்ட்டு கண்டிப்பா நம்ம பகவான் மேல நம்ம வச்சுக்கலாம். ஆனா இந்த பொறாமையும் மதமும் மட்டும் பக்திக்கு உதவாது. ஸோ அந்த வகையில நம்ம அதுவும் இந்த அத்தியாயத்துல நிறைய பகவான் பொறாமை இல்லாத ஒரு நிலையை சொல்லியிருப்பாங்க. இனி வர அத்தியாயம் 12 சரிங்களா? அந்த மாதிரி அத்தியாயங்கள்லையும் நமக்கு பகவான் இந்த ஒரு விஷயத்த ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்மளுக்கு உபதேசத்துல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா இதனால என்னைக்கும் நன்மையே நடக்காது. பொறாமைனால நல்லதே நடக்காது. அது அந்த பொறாமைன்ற எண்ணத்துலேருந்து கண்டிப்பா காழ்ப்புணர்ச்சி, அப்புறம் குரோதம் இதெல்லாம் தான் ஏற்படும் இல்லைங்களா? அதனால அதை நம்ம அறவே இல்லாம நம்மளை பார்த்துக்கணும். எதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்களிலிருந்து என்ன ஒரு ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால இந்த ஜட உலக பிறப்பிறப்பு துன்பம் இருக்குல்ல அல்லது விடுதலை அடைவோமோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன் அப்படின்னு பகவான் இங்க நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. ஸோ பொறாமை கொள்ளாமல் இருத்தல் அப்படின்றதும் வேணும். பகவத்கீதை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த அறிவை பெறுவதால் என்ன என்னவாகும் பௌதிக துன்பங்கள்லேருந்து நமக்கு விடுதலை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எவ்வளவுதான் ஒருவர் புத்திசாலியாகவும் தகுதியானவராகவும் இருந்தாலும் ஒருவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது. வெறும் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா இல்லை. சரிங்களா? நம்பிக்கையும் பக்தியும் வேணும். அந்த இப்போ சிலவங்க நல்லா இந்த மெட்டீரியல் படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல புத்திசாலியா ரொம்ப திறமைசாலியா அப்படிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி தகுதியெல்லாம் பகவத்கீதைக்கு போதுமா அப்படின்னா இல்லை. நம்பிக்கையும் பக்தியும் அவசியம் வேணும். அந்த சப்மிஷன். சரிங்களா? அதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா குணம் அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது நம்ம இப்போ செகண்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யார் செகண்ட் ஸ்லோகம் வாசி தெரியுங்க? 9.2 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? हरे कृष्णा माताजी। வாசிக்கிடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபுஜி. राजविद्या राजकुह्यं पवित्रमिदम् उत्तमं प्रत्यक्षावगं धर्मயம் சுசுகம் கர்த்தும் அவ்வியம். இந்த அறிவு கல்வியின் அரசன் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதுமாகும். தன் உணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா ஜி. ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபுஜி. ஸோ இந்த அறிவு பகவத்கீதை நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? இப்போ பகவான் நமக்கு கொடுக்குற இந்த நாலேஜ் கல்வியின் அரசனும். நம்ம நிறைய நாலேஜ்லாம் கெயின் பண்ணுவோம். சோஷியல் நாலேஜு, அப்புறம் ஆஸ்ட்ராலஜி, அப்புறம் இந்த ஆயுர்வேதிக் நாலேஜு அப்படின்லாம் நிறையா இருக்குது இல்லைங்களா? சயின்ஸ் நாலேஜ்னு
இந்த நாலேஜ் எல்லாம் நமக்கு எல்லாமே தெரியலனாலும் பரவாயில்ல. நம்மளால இந்த உலகத்துல சர்வை பண்ண முடியும். ஆனா பகவத்கீதை நாலேஜ்ன்றது ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்மகிட்ட இல்ல அப்படின்னா நம்ம இல்லிட்ரேட் தான். சரிங்களா? என்னதான் நம்ம வந்து மெட்டீரியல் படிப்புல ரொம்ப சிறந்து, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருந்தாலும், நம்மளுக்கு பகவத்கீதை நாலேஜ் இல்லன்னா, நம்ம படிப்பறிவு இல்லாதவங்க தான். சரிங்களா? அந்த வகையில இது வந்து கல்வியின் அரசன். எதனாலன்னா, ஒரு லிவிங் என்டிட்டிக்கு தேவையானது என்னன்னா, இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து, பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும். அந்த நாலேட்ஜ தான் பகவத்கீதை நமக்கு குடுக்குது. இல்லைங்களா? அப்ப பகவத்கீதை தெரிஞ்சுக்காம ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்ம வாழ்றோம் அப்படின்னா, அது ரொம்ப துரதிர்ஷ்டமான ஒரு நிலை. சரிங்களா? அதனால தான் நம்மள பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில கொண்டு வந்தனால தான் கல்வியின் அரசனும், எல்லா ரகசியங்களும் மிகவும் ரகசியமானதுன்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அது மாரி ரகசியம் அப்படின்னாலே நமக்கு அதில ஒரு நன்மை இருக்கும். அப்ப இந்த பகவத்கீதை அப்படின்ற ரகசியம் இருக்கு இல்லையா? இதனால ஏற்படக்கூடிய நன்மை வந்து வேறு ரகசியங்களுக்கு இணையாகாது. ஏன்னா நம்மள பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில கொண்டு வருது. 2வது நான், ஆத்மா, பகவான் யாரு? இதெல்லாமும் அடங்கும். சரிங்களா? வெறும் பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வர்றது மட்டும் இல்ல, பக்தி உயர்ந்தது, எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும், அதெல்லாம் நம்ப தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதனால ரகசியம். பிறந்த ரகசியம். மிக தூய்மையானது. கண்டிப்பா. சரிங்களா? ஏன்னா பகவானோட உபதேசங்கள் அப்படின்ற பட்சத்துல ரொம்ப தூய்மையானது. அது யாரெல்லாம் நம்பலாம் வாசிக்கிறோமோ, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபாலோ பண்றோமோ, நம்மளையும் அது தூய்மைப்படுத்தும். இந்த உயர்ந்த ரகசியம், உயர்ந்த நாலேட்ஜ். தன்னுடைய நான் அனுபவத்தை நேரடியாக அளிப்பது. ஆத்மா ரியலைசேஷனுக்கு நம்மள நல்லபடியா கொண்டு வர்றது. இதுவே தர்மத்தின் பக்குவநிலை. இதுதான் தர்மம். சனாதன தர்மம் அப்படின்றது. சரிங்களா? இது வந்து இதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கா? சனாதன தர்மத்துக்கும் ஆரம்பம், முடிவு இருக்கான்னா கிடையாது. பகவான் மாரி தான். ஆத்மா மாரி தான். சரிங்களா? இப்ப நம்ம நெறைய ரிலிஜியன்லாம் பார்ப்போம். அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த காலகட்டத்திலேருந்து ஆரம்பிச்சதுன்னு ஒரு ஆரம்பம் இருக்கும். சனாதன தர்மத்துக்கு அதெல்லாம் கிடையாது. இல்லைங்களா? அதே மாரி இது வந்து தர்மத்தோட உயர்ந்த நிலை, பக்குவ நிலை இது. அ அதாவது மகானுக்கு பக்தி பண்ற ஒரு நிலை. அத நமக்கு சொல்லி தர பகவத்கீதை. இது அழிவற்றது. எப்பயும் இருக்கும். எந்த காலகட்டத்திலயும் பகவத்கீதை அப்படின்றது இருக்கும். பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இந் இதுல இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? பகவானுக்கு பக்தி பண்ணணும். பகவான் யாரு? ஆத்மா நம்ப ஆத்மா அப்படின்றதெல்லாம் அந்த வகையில பக்தி பண்ணணும். அதெல்லாம் வந்து ஆசையா, ஹேப்பியா பண்ணது. பகவானோட உறவு அமைச்சு, சாந்த ரசத்திலயோ, தாஸ்ய ரசத்திலயோ, நட்பிலயோ, இல்ல பேரண்ட்ஹுட்லயோ, மாதுரிய ரசத்திலயோ ஒரு உறவு. ஏதோ ஒரு உறவு எஸ்டாப்ளிஷ் பண்ணி, அந்த உறவுல நம்மள நல்லபடியா லயிச்சுக்கிறது தான் பக்தி. அத இனிமையா செய்யறது. சரிங்களா? குழந்தையா யசோதம்மா பார்த்தாங்க. எப்படி அவங்க வந்துட்டு அவங்களோட அ பகவானுக்கு அவங்களுக்குமான உறவு எப்படி இருந்தது? அப்படின்றத பார்க்குறோம். இல்லையா? அது மாரி கோபீஸ் மாதுரிய ரசத்தில பார்க்குறாங்க. அதே மாரி அர்ஜுனன் எப்படி இருக்காங்க? நட்பின் உறவுல பகவானோட சமமா படுத்து தூங்குறது, அவங்களோட சாப்பிடுறது, அவங்களோட கேளிக்கையில ஈடுபடுறது, இல்லைங்களா? தோள்ல கை போட்டுட்டு இருக்கிறது, ஏகப்பட்ட விஷயம். அவங்களுக்காக தேர் ஓட்டுறாங்க பகவான், இல்லைங்களா? ஸோ அந்த மாரி பக்தி அப்படின்றது அந்த உறவுல பேரின்பத்தோட ஆத்மாவும், பகவானும் இணைஞ்சிருக்கிறது தான். அதனால இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். கஷ்டப்பட்டு செய்ற ஒரு விஷயம் கிடையாது. ஆக மொத்தத்துல இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவத்கீதையோட அந்த இனிமை, உயர்வு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் இங்கேயும் நம்ம பார்க்குறோம் மைண்ட் மேப்பா. இப்ப 9.3 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்தானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யுஸ் சம்சார வர்த்தமனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஹரே ஹரே கோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பக்தி தொண்டின் நம்பிக்கையற்றவர்கள். இப்ப இவ்வளவு உயர்ந்த பக்தி சேவை இல்லைங்களா? பக்தி யோகம். நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இதுல நெறைய பேருக்கு நம்பிக்கை இருக்காது. சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்ண முடியும்? நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும்னா ஒரே வழிதான். நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுல நம்பிக்கை இல்ல அப்படின்னும்போது என்ன ஆகும்? திரும்ப இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே இருப்பாங்க.
இப்போ பிள்ளைங்க நல்லா படிச்சாதான் மேலே மேலே பாஸ் ஆகி வேற வேற கிரேடுக்கு போக முடியும். படிக்காம எனக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதே கிளாஸ்லயே தான் இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான். நம்ம நல்ல பக்தி பண்ணி நம்ம பகவான் லோகத்தை அடையணும். இந்த உலகத்திலேருந்து மேல் உலகம் போகணும். அது நம்ம பக்தியில் விருப்பம் இல்லை அப்படின்ட்டோன்னா என்ன ஆகும்? இதே ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சோஷில் தங்கிட வேண்டியதுதான் இல்லைங்களா? அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்பிக்கையற்றவர்கள் கிருஷ்ணரை அடைய முடியாது. நம்பிக்கையற்றவர்கள் தொடர்ந்து பிறப்பிறப்பு பாகத்துக்கே திரும்பி வருகின்றனர். இது மாதிரி நிறைய ஸ்பீசஸ் வேற எடுக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு கர்மா வேற பார்த்து செய்ய தெரியாது. அப்போ நம்ம அகர்மா இது விகர்மா நிறைய செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. திரும்ப லோவர் பர்த் போய் மறுபடியும் அதுலேருந்து மறுபடியும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைச்சி ஹியூமன் லைஃப்க்கு வரணும். அதுலேயும் பக்தி பண்ண மாட்டேன் அப்படின்னோன்னா மறுபடியும் அதர்மம் ஏதாவது பண்ணிட்டோன்னா தாழ்ந்த பிறவிக்கு போயிட்டு திரும்பி வரணும். ஏற்கனவே நம்ம இந்த நிருகமஹாராஜா ஸ்டோரிலாம் பார்த்தோம். நல்லது தான் பண்ணாங்க. ஆனால் ஒரே பிராமணனுக்கு 2 பசுவை தானம் பண்ணாங்க. அதனால என்னாச்சு? அவங்க ஒரு தண்ணி இல்லாத கிணத்துல பல்லியா யுகம் காலத்தில் இருக்க வேண்டியதாக இருந்தது. திரேதாயுகத்துலேருந்து துவாபரயுகம் வரைக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து நல்லபடியாக பக்தி பண்ணணும் பகவானுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது ரொம்ப மஸ்ட்டு. ஆப்ஷன்லாம் கிடையாது, அது மஸ்ட்டு. மூச்சு காட்டுற மாதிரி. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனாலே எல்லா பக்குவமும் அடைந்து விடலாம் என்ற முழு தீர்மானமே நம்பிக்கை என்பதாகும். சரிங்களா? அந்த அளவுக்கு பகவான்கிட்ட பக்தி பண்ணோன்னா நம்ம பக்குவத்தை அடைஞ்சிடலாம், பகவான் லோகத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்ற நிலையில நம்ம தீர்மானமா இருந்து பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதுதான் நம்பிக்கை அப்படின்றது. ஸோ அவசியம் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் பக்தி அப்படின்றது. சரிங்களா? இனிமையானது. அது ஒன்றும் கஷ்டப்பட்டு பண்றதும் கிடையாது. சரிங்களா? யசோதம்மாலாம் கஷ்டப்பட்டா குழந்தைய பார்த்துக்கிறாங்க, குழந்தைய கிருஷ்ணாவ? இல்ல. கோபீஸு, அர்ஜுனர் எல்லாம் ஹாப்பியா பண்ணாரு. நம்மளும் அதே மாதிரி தான் பண்ணணும். 9.4 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் வாசிக்க வேண்டாமா? हरे कृष्णा பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. मया तदमिदं सर्वं जगदव्यक्तमूर्तिना मध्यस्थानि सर्वभूतानि भूतानि न साहं தேஷ்வஸ்திதः. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஹரே கிருஷ்ணன். இந்த ஸ்லோகம் அப்படியே வாசிச்சு கொடுத்துருங்க பிரபுஜி. 9.5. அசமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமைஸ்வரம் பூதபிருத்யுன்ன ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாடிவனக. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பன் மூலகாரணம். ஹரே கிருஷ்ணன். ஹரி போல் பிரபுஜி. 9.4லேருந்து 10 வரைக்கும் ஐஸ்வர்ய ஞானம் தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில் வந்து நான் தோன்றாத இயற்கை அப்படின்றது. சரிங்களா? ரூபம் இல்லாத ஒரு நிலையில இந்த அகிலம் ஃபுல்லாக பரவிருக்காங்க. எப்படி பரவிருக்காங்க அப்போனா? இப்போ காற்று எப்படி பரவிருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கு காற்று தெரியுதா கண்ணுக்கு? இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் பரவிருக்கு. நம்ம உடல் முழுக்க பரவிருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பகவான் இந்த அகிலம் முழுவதிலையும் தோன்றாத இயற்கை, அதாவது ரூபம் இல்லாம எனர்ஜி மூலியமா இந்த ஜட உலக இயக்கம் அப்படின்றது பகவானோட அந்த பகிரங்க சக்தி இல்லைங்களா? அப்போ எனர்ஜி மூலியமா எல்லா இடத்துலையும் அவங்க இல்லாத இடமே இல்லை, அந்த மாதிரி பரவி இருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எல்லா ஜீவராசிகளும் எண்ணில் இருக்கின்றன. எல்லாருமே பகவானுக்குள்ளதான் இருக்கும். சரிங்களா? நம்ம எல்லாரும் வந்தது பகவானுக்குள்ளேருந்து தான், பகவானோட திருமேனிலேருந்து தான். ஆனால் அவர்களில் நான் இல்லை. பரமாத்மாவா இருக்காங்க. ஆனா நம்மள மாதிரி நம்ம இப்ப பகவான் திருமேனியில இருக்கோம்ல, ஐக்கியம் வரும்ல, அது மாதிரி பகவான் வந்து நம்ம கிட்ட அடைக்கலம் ஐக்கியம் ஆறாங்கன்னு அப்படி கிடையாது. நான் அவர்களில் இல்லை. தனித்துவத்தோட பகவான் வந்து உயர்ந்த நிலையில சுப்ரீமா அவங்க எப்பவுமே கோலோகத்துல இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஜீவன்கள் எண்ணில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்னு பகவான் இங்க குறிப்பிடுறாங்க.
எனது யோகத்தை ஐஸ்வர்யத்தை பார், நானே எல்லா உயிரையும் காப்பவன் என்ற போதிலும் எல்லாரையும் பகவான் தான் காப்பாத்துறாங்க இல்லைங்களா? கண்டிப்பா. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஒரு அனிமல்ஸாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வாழ்வாதாரம் கொடுத்து இந்த இந்த உலகம் எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக இயங்குது இல்லைங்களா? எல்லாத்தையும் காப்பது பகவான் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும் எல்லாத்துலேயும் பரவியிருக்காங்க சரிங்களா? எனர்ஜி மூலியமா. நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல, எனில் நானே படைப்பின் மூல காரணம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? பகவானும் இந்த படைப்பில் ஒரு பகுதியான கிடையாது, அவங்க தான் இதோட மூல காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? பகவான் எங்கும் பரவியுள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. எனர்ஜி மூலியமா எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை சரிங்களா? பகவான் கிட்ட நம்மள அடைக்கலமா இருக்கும் சரிங்களா? ஆனா பகவான் நமக்குள்ள கிடையாது, பரமாத்மாவா இருக்காங்க, அங்கேயும் விட்னஸா இருக்காங்க, சுப்ரீமா இருக்காங்க சரிங்களா? பகவான் எல்லாவற்றையும் படைத்தார், இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? இதுதான் நம்ம இங்க பார்க்கறது. ஆத்மாவின் மூல காரணம் அப்படின்றத பார்க்குறோம். பகவான் ஜட தோற்றம் மற்றும் பிரம்மாண்டமான சக்திகள் அனைத்திற்கும் அவரே மூலம், எல்லாமே அவங்ககிட்ட இருந்து தான் உருவாகி இருக்குன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இது வரைக்கும் பார்த்த ஸ்லோகத்துல. பகவான் உயிர்வாழிகளோ உயிர்வாழி அவரின் சக்திகளையோ அவர் சார்ந்து இல்லை. பகவான் தான் டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கோம் சரிங்களா? பகவான் நம்மள டிபெண்ட் பண்ணி கிடையாது. அனைத்திலும் சுதந்திரமானவர். நமக்கு வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்மளோட கர்மா பொறுத்து, பகவானோட அப்பியரன்ஸ் டிஸ்அப்பியரன்ஸ் லீலைகள்லாம் அவங்களோட வில் பொறுத்து, அவங்க விருப்பப்பட்டபடி விருப்பப்பட்ட அவதாரத்தில் அவங்களால வர முடியும். ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பமாக அனுபவித்து கொண்டுள்ளார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சிருக்கோம் சரிங்களா? அதாவது பகவான் அவங்களோட ஆன்மீக உலகத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அங்கிருந்து எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்காங்கன்றத பாக்குறோம். நாம் நமது பௌதிக புலன்களால் பகவானை காண முடியாது. பகவான் எப்படி வியாபிக்கிறார்? யாருடைய புலன்கள் பக்தி தொண்டின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளனவோ அவர்களால் காண முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மா, பகவான் இதெல்லாம் வந்து மூலியமா வர்றது சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பாக்குறது. நம்ம வந்து அதுக்கு என்ன என்ன பண்ணணும்? பக்தி சேவை. பக்தி சேவை யார் நல்லபடியா பண்றாங்களோ அவங்க கிட்ட இருக்கிற அந்த திரை விலகுது, அந்த மாயைன்ற திரை விலகி அவங்க என்ன பண்ண முடியும்? பகவானை பார்க்க முடியும், உணர முடியும், புரிஞ்சுக்க முடியும் சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கு பகவானை பார்க்கவோ, உணரவோ, புரிஞ்சுக்கவோ, அடையவோ நம்மளுக்கு என்ன வேணும்? பக்தி சேவைன்றது வேணும். பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார், ஆனால் அவை அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்றது தான் நம்ம இங்க பார்க்க போறோம். கிருஷ்ணர் பௌதிக உலகத்தில் ஒரு பகுதி அல்ல சரிங்களா? அவர் அவற்றிலிருந்து ஒதுங்கியுள்ளார். இதுக்கு நான் எப்பயுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு குழந்தை வந்துட்டு ரிமோட் கார் ஓட்டுது அப்படின்னா, அந்த ரிமோட் காரை இந்த குழந்தை இயக்கும் அந்த பேட்டரி வச்சு சரிங்களா? அந்த காருக்குள்ளார இந்த குழந்தை உட்காந்து டிராவல் பண்ணுமானா கிடையாது, அதுல ஒரு பார்ட்டா இருக்கானா கிடையாது. ஆனா அதை இயக்கும் இல்லைங்களா? அதோடைய அந்த பட்டன் வச்சு, அந்த பேட்டரி வச்சு. அது மாதிரி பகவான் மாயா சக்தி மூலியமா இந்த ஜட இயற்கையை இயக்கிட்டு இருக்காங்க. இதுல அவங்க ஒரு பகுதி அல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? கிருஷ்ணன் நேரடியாக பிரபஞ்சத்தை பராமரிப்பதில்லை, இது மாயா சக்தினால பராமரிக்கிறாங்க. கிருஷ்ணரின் சக்திகள் இப்பிரபஞ்சத்தை பராமரிக்கின்றன கண்டிப்பா சரிங்களா? கோலோகம் வைகுண்டத்தை யோக சக்தியின் மூலியமா பகவான் பராமரிக்கிறாங்க. இந்த ஜட உலகத்தை மாயா சக்தி மூலியமா பகவான் வந்து பராமரிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். இவை எல்லாவற்றையும் எடுத்து சுதந்திரமாக அவர் ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பமாக அனுபவித்துக் கொண்டுள்ளார். இதுவும் நம்ம ஏற்கனவே நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்துட்டு இங்க வீட்டுல இருந்து கடைக்கு போயிட்டோம்னா வீட்டுல இருக்க மாட்டோம் இல்லைங்களா? ஆஃபீஸ் போயிட்டோம்னா வீட்டுல இருக்க மாட்டோம். அது மாதிரி ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டோம்னா ஆஃபீஸ்ல இருக்க மாட்டோம். ஆனா பகவான் இப்ப வந்து இங்க வந்து ராமராவோ நரசிம்மராவோ அப்படிலாம் வராங்க அப்படின்னா அவங்க வந்து கோலோகத்துல இல்லாம இல்லை, கோலோகத்துல தான் நித்தியமா அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்களோட எக்ஸ்பேன்ஷன் மூலியமா அவங்க என்ன பண்றாங்க? அவதாரங்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது 9.6 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க?
குமுதா ஹரே மாதா கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேங்க மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. यदा काशस्ति इदो नित्यं वायु सर्वत्र रहो महान् ददा सर्वाणि பூதாதானி மஸ்யதானி யுத பதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளவை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். எங்கும் பரவி இருக்கிற காத்து நல்ல பரவி இருக்கு இல்லையா ஆகாசத்துல, அது மாதிரி படைக்கப்பட்டது எல்லாமே என்னன்னா பகவான் கிட்ட அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ, ஆகாயம் ஃபுல்லா காற்று இருக்கு இல்லைங்களா? அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளன அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆனா ஆகாயமும் காற்றும் ஒன்னோட ஒன்று கலந்துருக்கான கிடையாது இல்லைங்களா? ஆகாயம் தனியாக தான் இருக்கும், காற்று தனியாக தான் இருக்கும். அது மாதிரி பகவான் எப்பயும் உயர்ந்த டிரான்சண்டல் நிலையில் தெய்வீகமான நிலையில் இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த படைக்கப்பட்டவை எல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா பற்றுதல் கிடையாது. சரிங்களா? அவங்க த்ரூ மாயா சக்தி மூலியமா தான் இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். டைரக்டா பகவான் இயக்கல, மாயா சக்தி மூலியமா இயக்கிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறோம். 7 to 8 வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகவானின் சக்திகளின் மூலம் ஜட தோற்றத்தின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் நடைபெறுகின்றன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம முன்னாடி பார்த்த ஸ்லோகத்தோட டேப்லெட் கலந்த இது காற்று, ஆகாயம், சக்தி. ஹரே கிருஷ்ணா. இங்க பகவான் காற்று சக்தி வாய்ந்தது. காற்றின் அசைவுகளே எல்லா அசைவுகளையும் உண்டாக்குகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இது கண்டிப்பா எனக்கு கண்ணுக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சுன்னா படிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி 9.7 ஸ்லோகம். லாஸ்ட் டைம் அன்மியூட் பண்ணீங்க ருக்மிணி ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி, வாசிக்கிறேன். சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானி கல்பாதோ விஸ்ருஜாம் யகம். குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கல்பம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிரம்மாவோட லைஃப் டைம்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம அந்த ஒரு நிலை தான். சரிங்களா? கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது பிரம்மாவோட ஒரு லைஃப் டைம் முடியுது இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எல்லாமே பகவானோட திருமேனிக்குள்ளார போயிடும். அடுத்து பகவான் எப்போ கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ அந்த கல்பத்தின் ஆரம்பத்துல பகவானோட சக்தியின் மூலமா எல்லாமே மீண்டும் படைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 9.8 பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இந்த பிரபஞ்ச தோற்றம் இருக்கு இல்லையா, மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம வாழ்றோம், இந்த ஜட உலகங்கள், அது எல்லாமே பகவானோட சக்திக்கு கீழ்ப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். பகவான் எப்போ விருப்பப்படுறாங்களோ அதை உருவாக்குவாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதை அழிப்பாங்க. சரிங்களா? அழிப்பாங்கன்னா திரும்ப உள்ளுக்குள்ளார எடுத்துப்பாங்க. அதுதான் அந்த நிலை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பகவானோட ஐஸ்வர்ய ஞானத்துல வரும். பகவான் எப்படி இந்த பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்காங்க, எதன் மூலியமா இயக்கிட்டு இருக்காங்க, எப்படி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதுதான் நம்ம இங்க பார்க்கறது. பரமபுருஷ பகவானின் இச்சை பிரகாரம் எல்லா ஜட தோற்றங்களும் தன்னிச்சையாக மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். பிரம்மா தன்னோட லைஃப் டைம் முடிக்கிறாங்களா, 100 இயர்ஸ் பிரம்மாவுக்கு. அந்த 100 இயர்ஸ் முடியும் போது எல்லா இந்த ஜட உலகங்களும் பகவானோட திருமேனிக்குள்ளார ஐக்கியமாயிடும். திரும்பி பகவான் எப்போ விருப்பப்படுறாங்களோ அப்போ இந்த எல்லா உலகங்களும் திரும்பி பகவானோட திருமேனிலேருந்து வெளியில் வரும். இந்த மாதிரி எண்ணற்ற உலகங்கள். சரிங்களா? கடுகு மூட்டையிலேருந்து கடுகு அவிழ்த்து விட்டால் எண்ண முடியாதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அதை கூட எண்ணிடலாம். ஆனால் பகவானோட திருமேனிலேருந்து வர இந்த உலகங்களை கவுண்டே பண்ண முடியாது. அவ்வளோ உலகங்கள்
வெளியில வரும். பரம இச்சை அதாவது இருக்கிறது. ஆனால் பகவான் நேரடியாக ஈடுபாடு இல்லை. பகவான் விருப்பப்படி தான் இதெல்லாம் நடக்குது. ஆனா பகவான் நேரடியா இதுல ஈடுபடுறாங்களான்னா கிடையாது. த்ரூ எனர்ஜி மாயா சக்தி மூலியமா இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அது அந்த குழந்தை வந்து ரிமோட் காரை அந்த பேட்டரி மூலியமா இயக்குற மாதிரி. சரிங்களா? அந்த எக்ஸாம்பிள் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 9.9 ஸ்லோகம். யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு தரீங்களா? 15 ஹரே அன்மியூட் கிருஷ்ணா பண்ணி. மாதாஜி, பிரணாம் ஆ, மாதாஜி. சரி விஜய மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. சமாம் தானி கர்மாணி நிபத்தந்தி தனஞ்சய உதாசன்வதாசி நமஸ்கதம் தேஷு கர்மசு. தனஞ்சயனை, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடனே ஒருத்தவங்க யாராவது கொஸ்டின் கேட்பாங்க. இந்த ஸ்லோகம் படிச்ச உடனே நமக்கே அப்படி தோணும். நம்ம எல்லாம் ஏதாவது சொன்னா கர்ம பலன் இருக்கே. இப்ப பகவான் வந்து இந்த உலகங்கள்லாம் படைச்சு இயக்கிட்டு இருக்காங்களே, அப்ப அவங்களுக்கு கர்ம பலன் இருக்குமா அப்படின்னு. சரிங்களா? அப்படி வராது. ஒரு கிங் வந்துட்டு ஜெயில்ல வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போடலாம். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிங்குக்கு வந்துட்டு சூட்டபிளா இருக்காது. அந்த பிரிசன்ல உள்ள ஜெயில் கைதிகளுக்கு தான் சூட்டபிளா இருக்கும். இல்லைங்களா? அது மாதிரி பகவான் இந்த செயல்கள் எல்லாம் பண்றாங்க. சரிங்களா? ஆனா அது எதுவும் அவங்கள பந்தப்படுத்தாது. நடுநிலையில பகவான் இருக்காங்க. பாரபட்சம் இல்லாம. சரிங்களா? இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். அப்படின்றத பகவான் இங்க நமக்கு குறிப்பிடுறாங்க. அந்த எக்ஸாம்பிள் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கிங் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போடலாம் பிரிசனுக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கைதிகளுக்கு தான் ஏற்புடையது கிடையாது. தவிர கிங்குக்கு அது அவங்க அதை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. இல்லைங்களா? ஏன்னா பகவான் சுப்ரீம். கிருஷ்ணருக்கு ஏன் கர்ம வினைகள் இல்லை? பௌதிக செயலிலிருந்து விலகி இருக்கிறது அவங்க. அப்புறம் சமநிலையில பாரபட்சம் டூயாலிட்டிஸ் இல்லாமல் இருக்கிறது. சரிங்களா? இப்படித்தான் நாமும் அக்கர்மாவில் வேலை செய்தோம் என்றால் நாம் கர்ம வினைகள் இல்லை. இப்ப நம்ம அந்த மாதிரி பகவானோட நம்மளும் பகவானோட அம்சம் தான் இல்லைங்களா? அந்த டிரான்சென்டல் நேச்சர் தான் சோல். இப்ப நம்மளுமே கர்ம வினையில இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரொம்ப ஒபீடியண்டா இருக்கணும். சரிங்களா? ஒபீடியண்டா இருந்து நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்ம பகவானோட லோகத்தை அடைய முடியும். சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம். 9.10 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? டிவோட்டிஸ் யார் வாசிக்கிறீங்களா? மாதாஜி ஆ நான் வாசி வாசிக்கிட்டேங்க. வாசிக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மயாத் யசேனை பிரகத்தி சூயசே யதே சசாராசரம் ஹேது நானேன கௌதந்தியே ஜெகத்தம் விபரி வர்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானோட சக்திகள்ன்ட்டு நம்ம வந்துட்டு 7வது அத்தியாயத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒண்ணு வந்து பகிரங்க சக்தி, இன்னொன்னு அந்தரங்க சக்தி, இன்னொன்னு ததாஸ்த சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? பகிரங்க சக்தி அப்படின்றது இந்த ஜட உலகங்கள்லாம் இயக்குற மாயா சக்தி. அந்தரங்க சக்தின்றது பகவானோட ஆன்மீக உலகத்தை இயக்குற யோக மாயா இவங்க ராத்தாரண்யமோட ஹலாதினி சக்தி. ததாஸ்த சக்தின்றது நம்ம ஆத்மாக்கள்லாம். சரிங்களா? ஏன்னா நம்மளோட சரீரம் எல்லாம் பகவானோட பகிரங்க சக்தி, ஆத்மா அந்தரங்க சக்தி ரெண்டும் கலந்துருக்கிறதுனால நம்ம நடுநிலையில இருக்கிற சக்தி ததாஸ்த சக்தின்றதை பார்க்குறோம். இப்போ பகவான் வந்து இந்த ஜட உலகங்களை எப்படி இயக்கிட்டு இருக்காங்கன்னா எனது சக்திகளில் ஒன்றான ஜட இயற்கை பகிரங்க சக்தியின் மூலமா இயக்கிட்டு இருக்காங்க. எனது மேற்பார்வையில் செயல்பட்டு பகிரங்க சக்தி யாரோட மேற்பார்வையில செயல்படுது? அந்த பிரிசன்ல இருக்கிற அந்த ஹரே கிருஷ்ணா. பகவான் ஹரி போல் மாதாஜி. அந்த வார்டன்லாம் இருப்பாங்கல்ல பிரிசன்லலாம், ஜெயில் வார்டன்லாம் அந்த மாதிரி அவங்க. சரிங்களா? கிங்கோட மேற்பார்வையில் அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பிரிசனை மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி பகவானோட மேற்பார்வையில் ஜடசக்தி செயல்படுது. அசைகின்ற அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி ஜட இயற்கையின் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா?
அவர் பௌதிக சக்திக்கு அனுமதி மட்டும் தருகிறார். சரிங்களா? பிரகிருதி அவர் சார்பாக நிர்வாகம் செய்கிறது. பகவான் ஒதுங்கி இருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அடுத்தது 11 to 14 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். 11 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி வாசிச்சு. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அவஜானாதி மாமூட மானிஷும் தனுமாஸ்ரிதம் பரம் பரம் பாவம ஜானந்தோ மம பூதமகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப பகவான் வந்து ரூபத்துல வராங்க. மனித ரூபத்துல வரும்போது அவங்கள வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஏத்துக்கிறது இல்ல இல்லைங்களா? அவங்கள வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதனா, சக்தி வாய்ந்த மனிதனா பாக்குறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகும்? பகவானோட இவ்வளவு உயர்ந்த ரகசியம், பகவான் சுப்ரீம்ன்றதை பார்த்திருக்கோம், ஐஸ்வர்ய ஞானம் பார்த்திருக்கோம். அவங்க எப்படி இந்த ஜட உலகங்களை இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இது எதையும் உங்களால புரிஞ்சுக்க முடியாது. யாரெல்லாம் பகவானை வந்து ஒரு மனிதனா, சரிங்களா, நார்மலா ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் நினைக்கிறாங்களோ அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. இருப்பவை அனைத்திற்கும் பகவான் தான் உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது மானுஷ்யம் அப்படின்னு கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக நினைக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அவரது உண்மையான இயல்பு தெரியாததால் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது இதே தான் இதுலேயும் வரும். நம்ம வந்து 9.12 பக்கம் நம்ம போடலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? 9.12. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி சொல்லியிருக்கீங்க, ருக்மிணி மாதாஜி சொல்லியிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? யாரும் வாசிச்சுக்கிறேங்க மாதாஜி. மோகாக்ஷா மோகா கர்மானோ மோக ஞானோ விசேதசஹ ராட்சசமாஸ்ரும் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ரிதஹ. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகைய மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எதுலேயும் நம்பிக்கை இருக்காது. பகவான் சாஸ்திரம் எதுலேயும் நம்பிக்கை இருக்காது. பகவானை அவதாரம் எடுத்துட்டு வந்தாலும் அவங்களோட சக்தி வாய்ந்த மனிதன் தான் நினைப்பாங்க. அவங்களோட அந்த சுப்ரீமசி தெரியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி குழம்பி நிலையில் இருக்கிற ராட்சசத்தனமான கருத்துக்கள், இதெல்லாம் நாத்திகம், இதெல்லாம் என்னன்னா உண்மையை ஏற்றுக்காத நிலை. சரிங்களா? அந்த நிலையில மயங்கி நிலை இது. அவங்களுக்கு வந்து தெளிவே இருக்காது. சரிங்களா? எல்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, எல்லாம் ஏன் வந்துட்டு இந்த மாதிரி பிறப்பு சுவிச்செல்லாம் வருது, எது கேட்டாலும் அவங்களுக்கு வந்து என்னன்னா அது ஒரு மயக்கம் தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கு எதுக்கும் சரியான விடை தெரியாது. அது மாதிரி எப்படி லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னும் தெரியாது. ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, இதெல்லாம் அப்படியே தானா உருவாகி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னும் சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே என்னன்னா ஒரு இல்யூஷன், தெளிவில்லாம மயங்கி நிலையில இருக்கிறது. அவர்களது முக்திக்கான ஆவல், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் எது பண்ணாலும் சரி, சரிங்களா, அது எதுவுமே அவங்கள தோல்வி அடைய வைக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். கர்மிகள் பௌதிக செயல்களில் பலன் அடையிறதில்ல, ஞானிகள் இலக்கை அடையிறதில்ல, பெயரளவு பக்தர்கள் முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்ல முடியாது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பலனார்கள் நாத்திக மற்றும் அசுர இயல்புகளை அடைகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதுவது மிகப்பெரிய அபராதமாகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா அவங்க ரொம்ப சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காட். அவங்கள போயிட்டு நம்ம வந்து ஒரு நார்மலான ஒரு சக்தி வாய்ந்த ஹியூமன் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தவறு, அபராதம் அது. 9.13 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रितः भजन्त्यनन्य मनसो ज्ञात्वा பூதாதிம் அவ்யயம். புருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதிபூஷணனாகவும்
அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இது வரைக்கும் என்னென்னலாம் பார்த்திருக்கோம்னா பகவத்கீதையோட அந்த இனிமை, சரிங்களா, உயர்வு அது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்ய ஞானம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பகவானை சுப்ரீமா பார்க்காம ஒரு சாதாரண மனிதனா சக்தி வாய்ந்த மனிதனா பார்க்குறவங்க நிலை என்னன்னு பார்த்தோம். இப்போ பகவானை சுப்ரீமசியோட அவங்களோட உயர்ந்த நிலையோட பார்க்குற ஜீவாத்மாக்களோட நிலை என்னன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா. அப்போ பிரிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ, பகவானை உள்ளது உள்ளபடி எடுத்துக்கிறது, சரிங்களா. அர்ஜுனன், குந்தி மகாராணி, பீஷ்மர் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் பகவானை மகானாவே ஏற்றுக்கிட்டாங்க இல்லைங்களா. அந்த புரிதலோட இருந்தாங்கன்றதை பார்க்குறோம். அவங்க யாரோட பாதுகாப்புல இருக்காங்க? தெய்வீக இயற்கையின் பாதுகாப்புல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம், சரிங்களா. பகவானோட அந்தரங்க சக்தியோட பாதுகாப்புல அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அவங்களோட அந்த உண்மையான சொரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு பரபிரம்மன் அழிவற்ற நிலையாகவும் அறிந்து எப்பயும் அவங்களுக்கு பக்தியில பூர்ணமா ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா. இதை தான் நம்ம இங்க பார்க்குறோம். அவங்க வந்து கிருஷ்ணரின் தெய்வீ பிரகிருத்தியால் தெய்வீக இயற்கையால் பாதுகாக்கப்படுகின்றனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 9.14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? யாருக்கு வாசிக்கணும்? யாருக்கும் வேண்டாமா? வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சசதம் கீர்த்தியந்தோ மாம் யதந்தஸ்தி த்ரிப்ருஷ்டி வரதா நமஸ்யந்தஸ்ஸ சா மமாம் படிகத்யா நித்ய யுக்தா உபாசதே. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ நம்ம வந்து 16 rounds சாண்டிங் போதுமா அப்படின்னா பத்தாது, சரிங்களா. பிரபுபாதா வந்து நம்ம வந்து நிறைய சேவைகள்லாம் பண்ணணுன்றதுக்காக நமக்கு ரொம்ப அழகா அதை வந்து குறைச்சி கொடுத்துருக்குறாங்க. சரி, நிறையா ப்ரீச் பண்ணணும், நிறைய பக்தி சேவையில் நிறைய நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதுக்காக கோயில் கைங்கரியம், புக் டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் நம்மளை ஈடுபடுத்திக்கணுன்றதுக்காக நமக்கு 16 rounds. மகா நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்க? சததம் கீர்த்த என் தோமாம், எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன், சரிங்களா, முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி. அந்த மகாத்மாக்கள்லாம் வந்து பக்தியில் ஈடுபடுறாங்கன்னு பார்த்தோமா. எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். பகவானோட சுப்ரீமசி தெரிஞ்சவங்க எப்படி அவங்களோட பக்தி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். எப்பயும் பகவானோட புகழை கீர்த்தனம் பண்ணிட்டு திடமான உறுதியோட பக்தி சேவையில் ஈடுபட்டு வந்தனை செய்தபடி இப்படிப்பட்ட மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம், சரிங்களா. அடுத்தது 9.15 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? இருக்கீங்களே நிறைய பேர், யாருக்கும் வாசிக்க வேண்டாமா? உஷா மாதாஜி இல்லாம இருக்கீங்க, வாசிக்க வேண்டாமா? சரி, ஓகே. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. பதினாறு தானே? 15 மாதாஜி, 15. ஞானயஜ்ஞேன சாப்யன்னி யஜந்தோ மாம் உபாசதே ஏகத்வேன बहुधा விஸ்வதோ முகம். ஞான யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பிறர் பரமபுருஷரை தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்தில் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எப்படி வந்துட்டு பகவானை வழிபாடு பண்றாங்க அப்படின்றத நம்ம இதெல்லாம் பார்க்கணும், சரிங்களா. பரமபுருஷரை தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும், சரிங்களா, பகவானாவும் பரமாத்மாவாகவும் விஸ்வரூபம் நம்ம 11th சாப்டர்ல பார்ப்போம், சரிங்களா. ஜட உலகத்தோட ரூபமா பகவானை பார்க்கறது விஸ்வரூபம். இந்த முறையிலலாம் பகவானை வழிபடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தை ஏற்று வழிபடுபவர்கள் அப்படின்றத பார்க்குறோம். ஏதேனும் ஒரு உருவத்தை இறைவனாக கற்பனை செய்து அதனை வழிபடுபவர்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். தன்னை இறைவனுக்கு சமமாக கருதி
தன்னையே வழிபடுபவன், தன்னையே கடவுள்னு சொல்லிக்கிறது. சரிங்களா? அவங்கள பத்தி இதெல்லாம் தான் நம்ம 3 வகையான பக்தி, அதாவது எப்படிலாம் வழிபாடு பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம் நம்ம. 9.16 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண வாழ்க. பிரபு. வாசிக்கிறோங்க பிரபுஜி. அகம் ஹரே கிருத்துரகம் அகம் கிருதுரகம் யஜ்ஞ சதா அமௌஷதம் மந்தரே அகமேவஜ்யம் அமக்ரகம் ஈதம் பூதம். ஆனால் சடங்கும் நானே, யாகமும் நானே, முன்னோருக்கு படைக்கப்படும் பொருளும் நானே, நோய் தீர்க்கும் மூலிகையும் நானே, தெய்வீகமான மந்திரமும் நானே, நானே நெய், நானே அக்னி, நானே படைக்கப்படும் பொருள். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இதுலயும் பகவான் எப்படிலாம் எல்லாத்துலயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? எந்த சடங்கு செஞ்சாலும் அது பகவானே சென்றடையும், எந்த யாகம் பண்ணாலும் அது பகவானே சென்றடையும். சரிங்களா? முன்னோர்களுக்கு நம்ம எதுவும் திதி எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னாலும் அதுவும் கடைசியில யாரு தான் போய் சேருது? பகவானே தான் போய் சேருது. அது சொல்லுவாங்க சுப்ரீம் என்ஜாயர்னுவாங்க பகவான். சரிங்களா? எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணாலும் அது பகவானே தான் சென்றடையும். நேரா பகவானே வழிபாடு பண்றாங்க, நேரடியா பகவானே திருப்தி பண்றாங்க. மற்ற தேவர்கள் மூலியமாவோ வேறு மார்க்கத்துல வரவங்க அந்த முறையில பகவானை திருப்தி பண்றாங்க. சரிங்களா? அப்ப நோய் தீர்க்கும் மூலிகையும் நானே, தெய்வீகமான மந்திரமும் நானே அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. நெய், அந்த அக்னி, யாகம் நடத்துறதுக்கு பொருள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமும் பகவான் எல்லாமே, அதாவது எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இருக்காங்க. சரிங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 17 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா மாதாஜி வாசிக்கிறீங்க. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 18. பிதாஹம் அஸ்ய ஜஹதோ மாதா தாதா பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ருக்ஷாம யஜுர் ஏவச்ச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் எனும் மந்திரமும் நானே. ரிக் சாம யசுர் வேதங்களும் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பகவான் எப்படிலாம் இருக்காங்கன்றத நம்ம இதுலயும் பார்க்குறோம். ஏற்கனவே 7th சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லையா? நீரில் சுவையா, மனிதரில் திறமையா, நெருப்புலையும் வெப்பமா இருக்கிறாங்க. அது மாதிரி அகிலத்தின் தந்தை தாய் காப்பவன் பாட்டனார். ஏன்னா பிரம்மாவையும் உருவாக்குனது பகவான் தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில பாட்டனார் எல்லாமே பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதனால எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இருக்காங்க. பகவான் இல்லாதது எதுவும் கிடையாது. அவங்க தான் சுப்ரீம்ன்றத ஏத்துக்கிற ஒரு நிலையா நம்ம இங்க பார்க்குறோம். அறியப்பட வேண்டிய பொருளும் பகவான் தான். என்னதான் நம்ம வேதம்லாம் படிச்சு முடிச்சாலும், வேதத்தின்படி நிறைய கர்ம காண்டாலாம் ஃபாலோ பண்ணாலும், கடைசியா நம்மளுக்கு என்ன வேதம் சொல்லி கொடுக்குன்னா பகவான் யாரு, அவங்களை எப்படி அடையணும் அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுக்கும். சரிங்களா? அப்ப அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் பகவான் தான். சரிங்களா? நம்மளே நிறைய தடவை பார்த்துருக்கோம். சாண்டிங்லாம் நம்ம பண்ணும்போது பகவான் நாமத்தை, நாமரூப குணலீலைகள் பக்தி யோகம்லாம் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம்? தூய்மை அடைகிறோம். யாகம்லாம் நிறைய பண்ணும்போது தூய்மை அடைகிறோம் இல்லைங்களா? தூய்மைப்படுத்தும் பொருளும் பகவான் தான். ஓம் என்னும் மந்திரமும் பகவான் தான். ஓம் வந்து பகவானோட ஒளி ரூபம். சரிங்களா? ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்றத சொல்றாங்க. இதுலயும் நம்ம அதை தான் பார்க்குறோம். சரிங்களா? இந்த குட்டி குட்டி இதுலயும் நம்ம அதுல என்ன இருக்கோ, சாப்டர்ல என்ன இருக்கோ அதை நம்ம பார்க்கறது. ஓகே, இப்போ 18 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரி கதிர் பார்த்தா பிரபு சாட்சி நிவாசனம் சுக்ருத் படிவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றிலும் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்ப நானே இலக்கு, எல்லா ஜீவாத்மாக்களும் கடைசியில எங்க தான் போய் சேரணும்? பகவான் கிட்ட தான் இல்லையா? நம்ம எல்லாரோட ஒரே டெஸ்டினேஷன் என்ன? ஆத்மாவா அப்படின்னா பகவான் தான். சரிங்களா? காப்பவன் பகவான் தான் எல்லாரையும் பாதுகாக்கிறாங்க. இந்த உலகம்லாம் இயங்கிட்டு இருக்கு, நம்மளுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் கிடைக்குது எல்லாம் இல்லைங்களா? பக்தி பண்ணாலும் பண்ணலனாலும் அந்த வகையில பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் பாதுகாக்கிறவங்க பகவான். தலைவன், எல்லாருக்கும் தலைவன். சாட்சி, நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அதுக்கு சாட்சியா பகவான் இருக்காங்க.
வசிப்பிடம். நம்ம பகவான்கிட்ட நம்ம அடைக்கலமும் ஆகிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம பார்க்குறோம். எல்லாருக்கும் மிக நெருங்கிய நண்பன். சரிங்களா? இது ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு விஷயம். இத நம்ம வந்துட்டு கவனிச்சோம் அப்படின்னா, நிஜமாலுமே பகவான் நம்ம கூட இருக்கிறது நம்மளால உணர முடியும். பரமாத்மா நம்ம கூட இருக்காங்க. நெருங்கிய நண்பன். சரிங்களா? நானே படைப்பு, அழிவு அவற்றின் ஆதாரம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றத இங்க பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இங்க ஸ்லைட்ஸ்ல பார்க்குறது. வசிப்பிடம், அடைக்கலம், நெருங்கிய நண்பன், கோபாஸ் கூடலாம் எப்படி பகவான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம் பகவான். அதாவது படைக்கிறது யாரு? பிரம்மா. அழிக்கிறது சிவபெருமான். அதுக்கப்புறம் அது மாதிரி பாதுகாக்கிறது பகவான். அவங்க தான் ஆதாரம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சிவபெருமான் வந்து ரொம்ப உயர்ந்தவங்க. சரிங்களா? அவங்க வந்து தமோ குணத்தோட அதிபதி அப்படின்றதான் நம்ம எடுத்துக்கிறோமே தவிர ரொம்ப உயர்ந்த பொசிஷன்ல அவங்க இருக்காங்கன்றதையும் பார்க்குறோம். அது மாதிரி தங்கும் இடம் மற்றும் நித்திய விதை அப்படின்றது அவங்க தான் பீஜம். சரிங்களா? அவங்ககிட்ட இருந்து எல்லாருமே வந்திருக்கும் அப்படின்றத இந்த ஸ்லைட்ஸ்ல எல்லாம் பார்க்குறோம். இப்போ 9.19 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க இருக்கும்? हरे कृष्णा माताजी। வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. तपाम यहमहं वर्षं विकृष्णानां युक्तस्नुजामिष अमृतं सैव मृत्युश्च सच्चाह अर्जुना। अर्जुना நானே வெப்பத்தையும் கொடுப்பவனும் மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வெப்பத்தை கொடுக்கறதும் பகவான் தான். சூரியன் கிட்ட இருந்து நம்மளுக்கு வெப்பம் ஒளி எல்லாம் வருது இல்லையா? அதெல்லாம் பகவான் தான் நம்மளுக்கு கொடுக்குது. ஏன்னா எல்லாத்தோட சோர்ஸும் பகவான் தான். அதே மாதிரி மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே அப்படின்றத சொல்றாங்க. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. நித்தியமா இருக்கிறதெல்லாம் பகவான் தான். அதே மாதிரி மரண உருவத்துல வர்றதும் பகவான் தான். சரிங்களா? மரண உருவத்துல இருக்கிறது அதாவது காலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஜட சேத்தனம் அப்படின்றதும் நான் தான் பகவான் சொல்றாங்கன்றத பாக்குறோம். இது நீர் சுழற்சி. சரிங்களா? போட்டா ஹரே கிருஷ்ணா. நான் மியூட் பண்ணட்டுமா? ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இதுதான் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணனிலிருந்தே ஜட சேத்தனம் இரண்டும் உள்ளடங்கியது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஜடம் அச்சித்து சித்து இது எல்லாமே பகவான் கிட்டேருந்து தான் வந்திருக்கு. ஏன்னா எல்லாமே அச்சித்து விஷயம் எல்லாம் மெட்டீரியல் எனர்ஜி, சித்து எல்லாம் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. ரெண்டு எனர்ஜி யாரோடது தான்? பகவான் தான் இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ எல்லாமே பகவான் கிட்டேருந்து தான் வந்திருக்கு. பகவான் தான் சோர்ஸ் அப்படின்றத சர்வ காரண காரணம் அப்படின்றத நம்ம ரொம்ப தெளிவா இந்த ஸ்லோகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 9.20 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? हरे कृष्ण माता जी। ருக்மிணி மாதாஜி வாசிக்கிறீங்க. त्रैविद्या मां सोमपा भूतपापा यज्ञै इष्ट्वा स्वर्गदीं प्रार्थयन्ति ते पुण्यम् असाध्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान् दिवि देव भोगान्. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவை எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ சொர்க்கலோகத்தை அடையறதுக்குன்ட்டு அதுக்குன்னு பிரயத்தனம் பண்றவங்க இருப்பாங்க. சரிங்களா? எல்லாருமே வந்து பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வராம தேவர்கள் வழிபாடு ஈடுபடுறது. அதுக்கப்புறம் இந்த நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த ஆசிரமம் நடத்துறது, அன்னதானம் கொடுக்கறது, குழந்தைங்களுக்கு படிப்பு கல்வி சாலை அமைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய சேரிட்டி, நல்ல எல்லாருக்கும் நல்லது செய்யற விஷயங்கள், இந்த மாதிரி என்னன்னா இந்த சொர்க்கலோகத்தை அடையறதுக்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள்
என்னை மறைமுகமாக வழிபாடு பண்றாங்கன்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. தேவர்கள் வழிபாடுன்றது மறைமுகமா வழிபாடு பண்றது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, கண்டிப்பா அவங்க தேவர்களை வழிபாடு பண்றவங்களும் என்ன பண்ண மாட்டாங்க, இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? அதனால பாபங்கள் அவங்க கிட்ட நெருங்காது. இதன் மூலமாக அவர்கள் பாப விலைகளிலிருந்து தூய்மை அடைந்து, அதே மாதிரி தேவர்கள் வழிபாட்டிலையும் அவங்க தூய்மை அடைகிறாங்க. புனிதமான இந்திரலோகத்துக்கு அவங்க போறாங்க. அதாவது இந்திரலோகம்ன்றது சொர்க்கலோகம். அங்க போய் அவங்க செஞ்ச அந்த புண்ணிய செயல்களோட பலன் இருக்கிற வரைக்கும் சுகங்களை நல்லா அனுபவிக்கிறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? இது நம்ம ஏற்கனவே பார்த்தது. இந்திரலோகத்துக்கு போறாங்கன்றத பார்த்தோம். இப்போ 9.21 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கணுமா மாதாஜி? மாதாஜி வாசிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 21. தேத்தம் புக்தவா சர்வலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்தியலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்பிரபன்னா கதாகதம் காமகாமா லபந்தே. சர்வலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப சொர்க்கலோகத்துல அத்தகு பரந்த சுகத்தை அனுபவிச்சவங்க சரிங்களா? யாரு? இந்த தேவர்கள் வழிபாட்டுலாம் ஈடுபட்டவங்க சரிங்களா? நிறைய புண்ணிய செயல்கள்ல ஈடுபட்டவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்க போய் நல்ல சுகங்கள்லாம் அனுபவிச்சுட்டு சொர்க்கத்துல அந்த புண்ணிய செயல்களோட பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த மரண உலகத்துல வராங்க அப்படின்றத பாக்குறோம். அதாவது பூலோகத்துல இந்த மாதிரி புல இன்பத்துல ஈடுபட்டிருக்கிறவங்க வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினிடையே அடைகின்றனர். இவங்க வந்து சொர்க்கம் போலாம், சந்தோஷங்கள் அனுபவிக்கலாம். அந்த பலன் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்துல பிறப்புன்றது உண்டு. பிறப்பிறப்பு சுவிட்ச்லேருந்து இவங்க வெளியில வர முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில ஃபாலோ பண்றவங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 9.22 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? யாருக்கும் வாசிக்கணுமா? மாதாஜி வாசிக்கட்டுங்களா? மாதாஜி வாசி கொடுங்க. அனன்யா சிந்தியந்தோ மாம் ஏ ஜனா பிரியுபஷதே தேஷானாம் நித்ய விடியுக்தனானம் யோகக்ஷேமம் விவாகம் யகம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அன்யன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பனவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஆனா எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு சரிங்களா, பகவான் மேல நல்லபடியா பக்தி அவங்க ரூபத்துல தியானம் பண்ணி கலங்கமற்ற அனன்ய பக்தி. அதுவும் ரெண்டு விஷயம் நம்ம ரொம்ப டேக்அவே மெசேஜா எடுத்துட்டு போகணும். பகவத்கீதை 9th சாப்டர்ல நிறைய விஷயம் இருக்கு. ஐஸ்வர்யா பகவத்கீதையோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் பார்த்தோம் 9.2ல. அதுல ஒரு கோர் பாயிண்டா என்னன்னா சததம் கீர்த்த எந்தோமாம், எந்நேரமும் பகவானை நம்ம குளோரிஃபை பண்ணி பகவான் நாமத்தை நம்ம ஜபிக்கணும் அப்படின்றதையும், அதுக்கப்புறம் இது அனன்ய சிந்தையந்தோமா அனன்ய சிந்தையந்தோமா இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னா களங்கமற்ற பக்தி. அதாவது நான் வந்து பலனை எதிர்பார்த்து பண்றேன், இல்லைன்னா வந்து அஷ்டாங்க யோகத்துல தவம் பண்ணி மிஸ்டிக் பவர் அதை அடையணும், இல்லைன்னா ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும். இந்த மாதிரி வேற எந்த மார்க்கமும் இல்லாம கலங்கமற்ற பக்தி தொண்டு சரிங்களா, அதுல நித்தியமா யாரு வந்து பகவான்கிட்ட வழிபாடு பண்றாங்களோ அந்த மாதிரி பக்தி தொண்டுல ஈடுபட்டவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்து அவங்ககிட்ட இருக்கிறதையும் நான் பாலிக்கின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க சரிங்களா. அதாவது இருக்கிற பக்தியும் பாதுகாப்பாங்க, இதுக்கு மேல அவங்களுக்கு என்ன பக்தி எவ்வளவு வேணுமோ அதையும் அவங்க கொடுப்பாங்கன்றத பாக்குறோம் சரிங்களா. ஸோ அப்ப எப்பயுமே கிருஷ்ணனை வணங்குவார் அப்படின்றத பாக்குறோம் சரிங்களா. எப்பயுமே பக்தியில் நிலைச்சிருப்பாங்கன்றத பாக்குறோம், எப்பயும் பகவானை தியானிப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். கிருஷ்ணனுடைய சங்கத்தை விரும்பி சரிங்களா பக்தி மார்க்கத்தில இருந்து இருக்கிறாங்க. பகவான் தானே அவர்களிடம் இல்லாததை தருகிறார், அவர்களிடம் உள்ளதை பாதுகாக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு ஆக்சுவலா
ஒரு ஸ்டோரி ஒண்ணு உண்டு. என்னன்னா, ஒரு சிறந்த பக்தர் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க வைஃப் வந்து சொல்லுவாங்க, இந்த மாரி, "ஆ வீட்ல வந்து பதார்த்தம்லாம் இல்ல சமைக்கிறதுக்கு" அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லுவாங்க. இது வந்து ஏதோ ஒரு இன்னைக்கு தான் தீர்ந்து போச்சு, உடனே சொன்னாங்கன்னு இல்ல. பல காலமா வறுமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து தினம் இந்த மாரி குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் இல்ல, அப்படின்றத சொல்றாங்க இல்லையா? ஒரு கட்டத்துல இவங்க வந்து இந்த ஸ்லோகம் படிச்சுட்டு இருக்காங்களா, படிச்சுட்டு இருக்கும்போது, வேணுங்கிறத குடுத்து பாதுகாப்பேன் அப்படின்றத, அத வந்து 2 கோடு போட்டுருவாங்க. அத அழிச்சிடுவாங்க. சரியா? போட்டுட்டு வெளில போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு பார்த்து 2 குழந்தைங்க வருவாங்க. அந்த குழந்தைங்க யாருன்னா, கிருஷ்ணரும், பலராமரும். நெறைய அந்த பதார்த்தம்லாம் எடுத்துட்டு வருவாங்க. காய்கறி, பழம், அரிசி, பருப்பு, நெய்யி, எண்ணெய் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. வந்து கதவ தட்டுன உடனே இந்த அ டிவோட்டியோட வைஃப் வந்துட்டு, குழந்தைங்க பார்க்க ரொம்ப பிரகாசமா இருக்கும். அவ்ளோ அழகா தேஜஸோட. உடனே "யாரு நீங்க 2 பேரும்? இதுக்கு முன்னாடி நான் உங்கள பார்த்ததே இல்லையே!" அப்படின்ன உடனே, "இந்த மாரி நாங்க வந்து உங்களோட கணவர்கிட்ட பாடம் கத்துக்கிறோம். இதுவரைக்கும் நான் உங்கள பார்த்ததே இல்லையே!" அப்படின்னோனே, அ சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாரி இதெல்லாம் உங்ககிட்ட குடுக்க சொன்னாங்க அப்படின்னுவாங்க. "இதையும் நீங்கலாம் இந்த மாரி எடுத்துட்டு வந்து குடுப்பீங்கன்னு என்கிட்ட சொல்லலையே!" அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்லன்னு அவங்க வாங்கி வச்சுட்டு, "இருங்க நான் வந்து குக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் குடுக்குறேன்" அப்படின்னுவாங்க. உடனே, "இல்ல என்னால சாப்பிட முடியாது" அப்படின்னுவாங்க. "எதனால சாப்பிட முடியாது?" அப்படின்னு பார்த்தா, மகானோட நாக்குல வந்து அந்த தழும்பு இருக்கும், அந்த கோடு. சரிங்களா? உடனே வந்துட்டு ரொம்ப சோகமாயிடுவாங்க. "யாரு அது தேஜஸா அவ்ளோ அழகா பிள்ளைங்கள பார்த்தோன்னே, உனக்கு போய் யார் இப்படி ஒரு தண்டனை குடுத்தது?" அப்படின்னு சொல்லி, "ஏன் யாரு பண்ணா?" அப்படின்னு கேட்பாங்க. சிலவங்க நாக்குலன்னுவாங்க, சிலவங்க முதுகுலன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது. உடனே வந்து, "இது வந்து உங்களோட ஹஸ்பண்ட் தான் இப்படி பண்ணிட்டாங்க" அப்படின்னோனே உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். என்னது அவரு யாரையுமே எதுவுமே ஹர்ட் பண்ணவே மாட்டாங்களே! அவங்களா இப்படி பண்ணாங்க? அப்படின்னு சொல்லி கோபம் வந்து, அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களும் போயிடுவாங்க. சரியா? வீட்டுக்கு இவங்க வருவாங்க. ஹஸ்பண்ட் வருவாங்க. வந்தோனே, அ இந்த மாரி வீட்ல பதார்த்தம்லாம் இருக்கும். "என்னது? யார் இதெல்லாம் குடுத்ததுன்னு?" "நீங்க குடுத்தது தான் சொல்லி 2 குழந்தைங்க வந்தாங்க" அப்படின்னு சொல்லிட்டு, அ யார் அப்படின்னோனே, இந்த மாரி ரொம்ப தேஜஸோட இருந்தாங்க, பிரகாசமா இருந்தாங்க, ரொம்ப அழகா இருந்தாங்க. இந்த மாரி நீங்க அவங்கள போய் நீங்க வந்து தழும்பு வர மாரி இது ஹர்ட் பண்ணியிருக்கீங்களா? அப்படின்னோனே இவங்களுக்கு தெரிஞ்சிருது. அடடா! நம்ம தான பகவத்கீதை புக்ல வந்து அந்த அந்த இந்த ஸ்லோகம் வர இடத்துல 2 கோடு போட்டிருந்தோமே! பகவான் வந்து எனக்கு இப்படி அவங்களோட தரிசனத்த குடுக்கலையே! அப்படின்னு சொல்லி கண்ல தண்ணீரா வரும். அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லுவாங்க. அவங்களுக்கும் ரொம்ப அ பகவானை பார்த்த அந்த ஒரு இதுல ஹாப்பி ஆவாங்க. சரிங்களா? அப்படி ஒரு பாஸ்டைம் உண்டு இதுல. ஹரே கிருஷ்ணா. என்னுடைய கருணைமயமான பகவான் என்னிடம் இல்லாததை தந்து இருப்பதை காக்கிறார் அப்படின்றது பக்தர்கள் கிட்ட அந்த நம்பிக்கை அலாதியா இருக்கும். சரிங்களா? முக்கியமா என்ன எடுத்துக்கணும்னா, பொருள் விஷயத்துல இல்ல. என்கிட்ட இருக்கிற பக்திய பாதுகாத்து, இன்னும் எனக்கு எவ்வளவு பக்தி வேணுமோ, நான் எந்த அளவு சரணாகதி பண்ணியிருக்கனோ, அந்த அளவு பக்திய பகவான் எனக்கு குடுப்பாங்க. அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா பகவத்கீதைய பொறுத்தவரைக்கும் எதுவுமே பொருள் விஷயமா நம்ம யோசிக்கக் கூடாது. எனக்கு வந்து நல்ல வசதியான வாழ்க்கை, அது அதெல்லாம் தேவர்கள்கிட்ட தான் கேட்கணும். சரிங்களா? பொருள் உலகத்துல நல்ல ஹைஃபையா வாழணும் அப்படின்னா, அது தேவர்கள் கிட்ட. ஏன்னா, மறுபடியும் பிறப்பு பெற்று தான் இருப்போம். சரியா? ஆனா பகவான் கிட்ட பகவானே வேணும்னு கேட்கணும். அப்படி நம்ம கேட்டாலே நமக்கு என்ன வேணுமோ, ஒரு குழந்தைங்களுக்கு அப்பா, அம்மா என்ன பண்ணுவாங்களோ, அது மாரி நமக்கும் என்ன தேவையோ, அத கிரீடி இல்லாம நம்ம கேட்டோம் அப்படின்னா, பகவான் நமக்கு குடுப்பாங்க. தேவையானத. சரிங்களா? அதுதான். நம்ம வந்து இந்த 70 சாரி 9.23 ஸ்லோகத்திலே நம்ப நாளைக்கு பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்தில. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ தீக்ஷிதே ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.